नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे राम हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य चैतन्य जय नित्यानंद। अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। गौर भक्त वृंदा। हरे कृष्णा। स्क्रीन தெரியுதா? ओके थैंक यू। हरे कृष्णा। இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்। ராயா கஹே கை கா हुआ वो से कही वाणी की कही ये बाला मंड किंचु ना जानी। राया कागे ये कहा वो से कही वाणी ही कही ये बाला मंदा किच्चू यू ना जानी। மொழிபெயர்ப்பு எத்தனாவது படிக்கிறாங்க? 198 மாதாஜி. நான் என்ன சொல்கிறேனோ எனக்கு தெரியலை. ஆனா நான் என்ன சொன்னேன்னு நீதான் என்னை வச்சிருக்கிற. அது நல்லதோ கெட்டதோ அதையே நான் சொல்ல வச்சிருக்கேன். நான் அந்த செய்தியை திரும்ப திரும்ப சொல்றேன் என்று ஸ்ரீ ராமானந்தராயர் பதிலளித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. त्रिभुवन मध्य ऐसे आया कौन दीरा ये तुम्हारा माया ना देखा हाई बेक स्तारा। त्रिभुवन मध्य ऐसे गया कौन तीरा जे दो मारा माया नाडे गाई बका ஸ்ரீரா. உங்களது பல்வேறு சக்திகளின் நாடகத்தில் மூவுலகிலும் சஞ்சலம் அடையாமல் சிரமமாக யாரால் இருக்க முடியும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த மூணு உலகத்திலயும் அதாவது நீ உன்னோட டிஃப்ரெண்ட் எனர்ஜின்னு சொல்றது வந்து மாயா சக்திகள். அதெல்லாம் இருந்தும் ஸ்டெடியா எந்த விதமான தீராவா இருக்கிறது யாரால முடியும் அப்படின்னு ஒரு ஆச்சரியத்துல கேட்கறாரு. मोरा मुखे वाक्ता तुम्ही तुम्ही हावो श्रोता अत्यंत रहस्याशुना साधा निरखता। मोरा मुखे वक्ता तुम्ही हावो श्रोता அத்தியந்த ரகசிய சுனா சாதனேர கதா. உண்மையில் எனது வாயின் மூலமாக பேசுபவர் நீங்களே, அதே சமயத்தில் என்னிடமிருந்து செவியுறுபவரும் நீங்களே. இது மிகவும் ரகசியமானதாகும். எப்படி இருப்பினும் குறிக்கோளை அடைவதற்கான வழிமுறையின் விளக்கத்தினை கேட்பீராக. பொருளுரை. கிருஷ்ணரை பற்றி வைஷ்ணவிடமிருந்து செவியுறும்படி ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி நம்மை அறிவுறுத்தியுள்ளார். அவ்வைஷ்ணவனிடமிருந்து கேட்பதை அவர் முற்றிலுமாக தடை செய்துள்ளார். அவைஷ்ணவ முகோத்கீர்ணம் பூதம் ஹரி கதாமிருத்தம் ஸ்ரவணம் நைவ கர்த்தவ்யம் சர்வோச்சிஷ்டம் யதா பயக. பத்ம புராணத்திலிருந்து இவ்வாறு மேற்கோள் காட்டி கிருஷ்ணரை பற்றிய எதையும் அவைஷ்ணவரிடமிருந்து கேட்கக்கூடாது என்று ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி எச்சரிக்கின்றார். அந்த வைஷ்ணவன் எவ்வளவு பெரிய பௌதிக பண்டிதனாக இருந்தாலும் அவனிடமிருந்து கேட்கக்கூடாது. பாம்பின் உதடுகளால் தீண்டப்பட்ட பால் விஷத்தன்மை உடையது. அதுபோலவே அவ்வைஷ்ணவனால் பேசப்படும் கிருஷ்ணரை பற்றிய பேச்சுக்களும் விஷத்தன்மை கொண்டவை. மறுபுறம் வைஷ்ணவன் பரமபுருஷ பகவானிடம் சரணடைந்திருப்பதால் அவனது பேச்சுக்கள் ஆன்மீக சக்தியுடன் உள்ளன. பகவத்கீதையில் 10.10 முழுமுதற் கடவுள் கூறுகிறார், தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. எனக்கு அன்புடன் தொண்டு புரிவதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன்.
தூய வைஷ்ணவர் பேசும்போது பக்குவமாக பேசுகிறார். எவ்வாறு? அவரது பேச்சின் இதயத்தினுள் அமர்ந்துள்ள கிருஷ்ணரே நிர்வகிக்கிறார். ஸ்ரீல ராமானந்த ராயர் இந்த வரத்தினை ஸ்ரீ சைத்தன்ய பிரபுவிடமிருந்து ஏற்றுக்கொண்டார். எனவே தாம் பேசுபவை தமது சொந்த புத்தியிலிருந்து வருபவை அல்ல என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறார். உண்மையில் அனைத்தும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடமிருந்தே வந்தன. இக்கருத்து பகவத்கீதையில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. சர்வஸ்ய சாகம் கிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச வேதைச்ச சர்வைரகம் வேத வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித்யேவ சாகம். நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களிலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. அனைவரின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றுள்ள பரம புருஷ பகவானிடமிருந்து எல்லா அறிவும் தோன்றுகின்றன. அபக்தர்கள் முழுமுதற் கடவுளிடம் புலனுமுகர்ச்சியை வேண்டுகின்றனர். எனவே அபக்தர்கள் மாயை எனப்படும் மயக்க சக்தியின் ஆதிக்கத்தின் கீழ் வருகின்றனர். ஆனால் பரமபுருஷ பகவானால் வழிநடத்தப்படும் பக்தனானவன் யோக மாயையின் ஆதிக்கத்தின் கீழ் வருகிறான். இதன் விளைவாக பக்தனால் உரைக்கப்படும் கூற்றுக்களுக்கும் அபக்தனால் உரைக்கப்படும் கூற்றுக்களுக்கும் இடையில் கடல் அளவு வேற்றுமை உள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வெரி பியூட்டிஃபுல் மாதாஜி. வெரி நைஸ்லி ஆல்சோ ரைட். வெரி நைஸ் லோகா. நம்ம நிறைய பேர் நினைப்போம் இல்லையா, கேட்கறது கிருஷ்ண கதை தான், கிருஷ்ண கதை புனிதமானது, அது யார்கிட்ட இருந்து கேட்டா என்ன அப்படின்னு. என்ன டிஃபரன்ஸ்னா, கிருஷ்ண கதைன்றது வந்து மெக்கானிக்கல் ப்ராசஸ் இல்ல. இப்போ சாண்டிங் கூட மெக்கானிக்கலா 1000 வருடம் பண்றவனை விட ஒரே ஒரு தடவை அஜாமலா கூப்பிட்டது ஏன் கிரேட் அப்படின்றாங்கன்னா, அந்த பியூரிட்டி ஆஃப் தட் ஸ்டே. அது கிருஷ்ணரையே நினைக்கலாம்னாலும் அந்த பேருக்கே பியூரிட்டி, ரைட்? இப்போ கீழே விரச்சி அம்மா அப்படின்னு சொல்றது, நம்ம வந்து அம்மாவை கூப்பிடாம இருக்கலாம். அந்த வழினால நம்ம அம்மான்னு கூப்பிடுறச்சே, அம்மா எங்க இருந்தாலும் கூப்பிடுற விதத்திலையும் கூப்பிடுற சவுண்ட்லயும் அம்மா ஓடி வந்திருக்காங்க. பாத்துருக்கீங்களா? சின்னப்பா வந்து அந்த குழந்தை எப்படி கூப்பிடுறாங்களோ அந்த எஃபெக்ட வச்சுதான் அம்மா வந்து ஓடிடுவாங்க. அப்படின்னா அது சும்மா அம்மான்னு தெரியும். மா அப்படின்னா இரிட்டேட்டிங்கா ஏதோ கோவத்துல யாரோ ஃப்ரெண்டு கிட்ட பேசுறாங்கன்னு தெரியும். ஆனா ஒரு ஒரு நிஜமாவே அம்மாவோட ஹெல்ப் வேணும், விழுறச்சையோ இல்ல வலிக்கச்சையோன்றச்சே, அம்மா அப்படின்றச்சே எங்கேயோ இருக்கச்சே கூட அம்மா வீட்டுல இருந்து ஓடிவாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு. அதனால அந்த வாய்ஸ்ல அதே வார்த்தை இருந்தாலும் அந்த வார்த்தையோட எஃபெக்ட் கூட ஒரு ஒரு மூட்ல வந்து மாறுது, ரைட்? அதான் அஜாமிலாவோட ஸ்டோரி. அவர் கூப்பிட்ட நாராயணா அப்படின்றது, அவரை கூப்பிடலனாலும் அந்த நாராயணான்ற பேருக்கே அவ்வளவு மகிமை இருக்கிறதால அவங்களால அதை அவரை எடுத்துட்டு போக முடியல. இப்போ அவைஷ்ணவார்கள்ன்றது நான் டிவோட்டி. நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோ பாகவதம் 18 சாப்டர்ல பார்த்தோம். என்ன விஷயம் அங்க கூட சொல்லியிருக்காங்க வெரி கிளியர்லி. சனாதன கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னா, அந்த பாம்ல ஒரு டாட் விஷயம் இருந்தா கூட நோ யூஸ். அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் கேண்டோ 18 சாப்டர்ல என்ன சொல்றது, மெட்டீரியலிஸ்ட் கிட்ட இருந்து கத்துக்கிறவங்களும் தர்ம அர்த்த காம மோக்ஷா விரும்புறவங்க தான் இருப்பாங்க. பாகவத சப்தா வந்து அவங்க கிட்ட இருந்து ஏன் கத்துக்கூடாதுன்னா, அவங்க பைசா கோசம், அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன் கோசம் இருக்காங்க, அதுக்கோசம் வாழறாங்க. அதனால அவங்களோட ரியலைசேஷன் வராது. இப்போ ஒரு முட்டாளாவே இருந்தாலும் டிவோட்டியா இருந்தா என்ன ஆகுதுன்னா, அவன் முட்டாளா இருக்க முடியாது அப்படின்னு. ஏன்னா தேஷாம் கிருஷ்ணா மனசுல இருந்து, ஏன்னா அவங்க எப்பவுமே சத்தத்தை யுக்தானா பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமா உபயாந்தே. மனசுக்குள்ள இருந்து அவர் வந்து கொடுப்பாரு இன்டெலிஜென்ஸ், அவர் பரமாத்மாவை கொடுப்பாரு. அவர் புத்தியே இல்லைன்னா என்ன ஆகும்? தேஷாம் ஏனானுக்கம் பார்த்தா அகம் அஜ்ஞான சம்சத நாஷயாமி ஆத்ம பாவசோ ஞான தீபேன பாஷதா. அவரே லைட் இல்லாத இடத்துல லைட் போடுற மாதிரி அவரே சுவிட்ச் போட்டு விட்டுறாரு அப்படின்னு. இந்த சுவிட்ச் வந்து யாருக்கு அவரால் போட முடியும்னா டிவோட்டியா இருந்தாதான். ஏன்னா நம்ம கிளியரா பார்த்திருக்கோம், டிவோட்டிக்கு தான் மனசுக்குள்ள இருக்கிறவர் பரமாத்மா இல்ல, கிருஷ்ணரே இருக்காரு. மத்தவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் இல்ல, யாரு? இவங்கதான் இருக்காங்க. அதுதான் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதாலேயே நம்ம பார்த்தோம்னா கிருஷ்ணா ஒரு சைட்ல சொல்றாரு, சமூகம் சர்வபூதேஷு நமே தேஷோ சினா பிரிய ஏ வஜந்தி துமா பக்தா நமே தேஷோ. லாஸ்ட் 2 லைன் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன, சமே ஹம் சர்வபூதேஷு, சமயம் நான் எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்றாரு. எப்படி? ஆனா எல்லார் மனசையும் பரமாத்மாவா இருக்கிறாரு, ரைட்? சோ அவர் வந்து எல்லாருக்குமே மழை கொடுக்குறாரு, எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறாரு. சொல்றாரா நீ வந்து கெட்டவன், உனக்கு நான் மழை கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அவர் எல்லாருமே ஈக்குவலா தான் ட்ரீட் பண்றாரு. சூரியன் சந்திரன் எல்லாருக்குமே யூனிஃபார்மா இருக்கு. அப்போ என்ன டிஃபரன்ஸ் டிவோட்டிக்கனா, அவர் என்ன சொல்றாரு, யாரெல்லாம் எப்படி இருக்காங்களோ அந்த லெவலுக்கு ரெசிப்ரிகேட் பண்றேன். அது வந்து டிவோட்டி எப்போ பண்றாரு? அவர் மனசுக்குள்ள போயிடுறாரு. டிவோட்டி ஆனாலே அவர் வந்து
ஏ யதாமான் பிரபத்தந்தி தாம் தத்தைம பஜாமியம் மனவர்த்தமானு வர்த்தந்தி மனுஷாம் பார்த்து சர்வசகா. சோ அவர் வந்து நீ எப்படி இருக்கியோ அந்த மாதிரி ரெசிப்ரிகேட் பண்ற டிவோட்டிலேயே டெப்த் போயிட்டே இருக்கும். பயங்கரமான டிவோட்டினா அவர் டோட்டலா பக்த வத்சலா ஆயிடுறாரு. அவருக்கு இருக்கிற எல்லா கெட்ட பேரும் பாருங்க. கீர்ச்சோர், திருடினாரு பாயசத்தை. எதுக்கு திருடினாரு? மாதவேந்திரா பூரிய வந்து பத்னி இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு. சரி ஓகே. ரன் சோர் எதுக்கு? அதே விஷயம் தான். மத்தவங்க அஃபெக்ட் ஆகக்கூடாது. ருக்மணி அம்மா கூப்பிட்டுட்டாங்க ஓடணும். இதெல்லாம் எண்ணத்துல டிவோட்டிக்கோசம் ஓடினாரு அது. சோ மக்கன் சோர், அதாவது இது வெண்ணைய திருடுறவர் எதுக்கு வந்துச்சு? அவர் கூட இருக்கிற குரங்குகள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு. இல்லைன்னா கிருஷ்ணருக்கு வெண்ணெய்க்கு பஞ்சமே இல்லை. அவர் வீட்லயே எண்ணெய் இருக்கு, ஆனா வெண்ணெய் இருக்கு. ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னா மத்த டிவோட்டிஸ் கோசம். சோ எந்த லெவலுக்கு இருக்காரோ அவர் அந்த லெவலுக்கு அவர் கொடுக்குறாரு. சோ இப்போ ஒரு ஸ்பீக்கர் கூட என்னன்னா நாலேஜ் இன்டெலிஜென்ஸ் வச்சு பேசுற ஸ்பீக்கர் வந்து மாயாவால அஃபெக்ட் ஆகிருப்பாங்க கண்டிப்பா. அப்ப வந்து என்ன மாதிரி அப்ப எல்லாருமே ஸ்பீக்கர்ஸ் அஃபெக்ட் இல்ல, டிவோட்டி ஸ்பீக்கர்ஸ் அஃபெக்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா டிவோட்டி ஸ்பீக்கர்ஸ்க்கு வாயில இருந்து வர்றது யோகமாயா. அவங்களோட எஃபெக்ட்ல தான் அவங்க டிவோட்டிஸ் இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா பிரபுபாத் கூட நிறைய தடவை அவர் எழுதின புக்கே படிப்பாரு, அவர் எழுதின லெக்சரே கேட்பாரு. என்னன்னா நான் பேசுனது கிருஷ்ணர் அப்படின்னு சொல்றாரு. அது ரொம்ப நானே நோட்டீஸ் பண்ணிருக்கேன். நான் யூஸ்வலா வந்து என்னோட லெக்சர் நான் கேட்கவே மாட்டேன், கதையும் நான் கேட்க மாட்டேன். சில தடவை எப்பவாவது ஒரு தடவை, ஐ திங்க் மொத்தமே நான் 2-3 தடவை ஏதாவது கரெக்டா இருக்கா, ஏதாவது வார்த்தை ஸ்லிப் ஆகுதான்றதுக்கு எப்பவும் ஒரு 2 தடவை கேட்டிருப்பேன். அப்பவுமே நான் இப்ப இதெல்லாம் சொன்னேன், எனக்கே 2-3 தெரியாத விஷயங்களா இருக்கும். தெரியாதானே எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. இது எப்படி நான் அன்னைக்கு சொன்னேன், ஓ பெர்ஃபெக்டா இருக்கு, இது நல்லா இருக்கு. நான் ஒரு தடவை உங்களுக்கு கதை கூட சொன்னேன் இல்லையா, அந்த இப்போ கேட்டேன் என்னன்னா அந்த பசுவோட பின்னாடி ஏன் கும்பிடுறாங்க. அண்ட் நிறைய பசுகள், ஒரு பசு காமதேனு திருடி போயிட்டாங்க. ரொம்ப நாள் ஒரு 2 வருஷம் முன்னாடி சொல்லியிருப்பேன், ஒரு 2 வருஷம் முன்னாடி. அப்போ வந்து என்னன்னா அந்த பசு பேர் எதுக்கு வந்துச்சு, தேவர்கள் ஏன் வராங்கன்னு ஒரு கதை. அது எனக்கு வந்து எப்போ சொன்னது ஞாபகம் இருக்கே தவிர என்ன சொன்னேன்னு ஞாபகம் இல்லை. அது எதிர்ச்சியா கேட்கச்சே ஓ இவ்வளோ இது இருக்கா அப்படின்னு. மெமரி வைஸ் இல்ல, பட் அந்த பாவம் வந்து டிஃபர் ஆகுது. ரைட்? இப்போ எனக்கே அப்படி இருக்கச்சு ஆட்க்கு ஒரு டிவோட்டி ஆக ஆக எப்படி இருக்கும். அதனாலதான் பிரபுபாத் நிறைய தடவை வந்து எனக்கு ஒருத்தங்க என் ஃப்ரெண்டு சொல்லுவான், நான் தமிழ்ல சொன்னேன் கதை, நீ அனுப்பு, லாங்குவேஜ் இஸ் நாட் த பாயிண்ட். அவளுக்கு சுத்தமா தெரியாது தமிழ், அவன் நார்த் இந்தியன். ஆனா எதுக்கு நான் சொல்றேன்னா சில தடவை பார்த்தோம்னா அந்த பாவம் தான் இம்பார்ட்டன்ட். இப்போ எனக்கு வந்து நான் வந்து தெலுங்கு, தமிழ்ல, இங்கிலீஷ் லெக்சர் தான் கேட்பேன் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இன்னும் அந்த லெவல் இல்லை. பட் ரொம்ப அட்வான்ஸா இருந்தா என்ன சொல்லுவாங்க, அந்த பாவம் தான். பிரபுபாத் பேசச்சு கூட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃபாரினர்ஸ்க்கு அந்த லாங்குவேஜே புரியாது, ஏன்னா பெங்காலி ஆக்சென்ட். ஆனாலும் அவங்க ஏன் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அந்த பியூரிட்டி ஆஃப் லாங்குவேஜ் இல்ல, அந்த பியூரிட்டி ஆஃப் த சோல். அதனால வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த வார்த்தைகளோட எஃபெக்ட் ரொம்ப ஹையா இருக்கு. லாங்குவேஜ் வந்து அவ்வளவு கிரேட்டா இல்லாட்டாலும் அந்த அந்த பக்தினால அது அவங்கள மனசை தாக்குது அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. ராதா கிருஷ்ணேரா லீலாயி ஆதா காத தாரா தாச வாத்சல்யா பாவேனா ஓய் ஹாய கோச்சரா. राधा कृष्ण लीला ये यादि कुष्ठरा दास्य வாத்சல்யாதி பாவேனாகய கோச்சரா. மொழிபெயர்ப்பு. ராதா மற்றும் கிருஷ்ணரின் லீலைகள் மிகவும் ரகசியமானவை. அடிமைத்தனம், சகோதரத்துவம் அல்லது பெற்றோரின் பாசம் ஆகியவற்றின் மென்மையான தன்மைகளால் அவற்றை புரிந்து கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது பிரபு படிக்கட்டும் நான் சொன்னப்போ. எதுக்குன்னா இதோட நம்ம சொல்றோம் இல்லையா, சாக்கியா பிலாசபி வாத்சல்யா அண்ட் தாசியா, இந்த பாவத்துல வந்து நம்ம மாதுரியாவை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா மாதுரியால எல்லாம் அடங்கி இருக்கு, பட் இதுல வந்து மத்தது எல்லாம் அடங்கல அப்படின்னு. சோ மாதுரியா ஹையஸ்ட்ன்றதால தாசியால இருக்கிறவங்க மாதுரியா பார்க்க அத அந்த பிளேவர் அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. சபேக ஷாக்கி கனிராதிகாரா ஷாக்கி ஹைதா ஹயாயி லீலார விஸ்தாரா. சபே ஏக சகி கணேரா இக அதிகாரா சகி கைத்தே கையி லீலாரா விஸ்தாரா. இந்த தெய்வீக லீலைகளை உணர்வதற்கான உரிமை சகிகளுக்கு மட்டுமே உள்ளது. அவர்களிடமிருந்து மட்டுமே இந்த லீலைகள் விரிவடைய இயலும். இந்த லீலைய எக்ஸ்பிளைன் பண்றதுக்கோ பேசுறதுக்கோ அந்த சகிகள்ன்றது வந்து அந்த கோபிகள், ரைட்? அவங்களுக்கு தான் அந்த ரைட்டும் இருக்கு. அவங்க கிட்ட இருந்துதான் எக்ஸ்பேண்ட் ஆகி அந்த லீலைகள் வருது அவங்க வாயில இருந்து அப்படின்னு. பிரபு நீங்க படிக்கணும், நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஷாக்கி வீணா ஏ லீலா புஷ்டனாயி ஹையா ஷாக்கி லீலா விஸ்தாரியா ஷாக்கி ஆஷ்வாதயா. ஹரே கிருஷ்ணா. பிரபு இருக்கீங்களா? சகி வீணா ஏ லீலா புஷ்டனாகி ஹயா சகி லீலா விஸ்தாரியா
சகி ஆஸ்வாதாய. சகிகள் இல்லாமல் ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் இடையிலான லீலைகள் ஓட்டம் பெற இயலாது. அவர்களது ஒத்துழைப்பினால் மட்டுமே இந்த லீலைகள் விரிவடைகின்றன. ரசங்களை சுவைப்பது அவர்கள் பணியாகும். ஹரே கிருஷ்ணா மாதா. கோபிகள் பாஸ்ட் டைம் ராதா கிருஷ்ணா வந்து அதை என்ஜாய் பண்ண முடியாது கோபிகள் இல்லைன்னா, ரைட்? அவங்களோட கோஆபரேஷன்ல இதெல்லாம் வந்து ப்ராட்காஸ்ட் ஆகுது. நம்ம சொல்றோம் இல்ல, பாட் பேண்டிங், இந்த கிரிக்கெட் அங்க நடந்துச்சுன்னா நம்மளுக்கு எங்க எப்படி தெரியுதுன்னா நம்ம சிசிடிவி அந்த மாதிரி இவங்க என்னன்னா அவங்கதான் என்ஜாய் பண்ண முடியும், ரிலீஷும் பண்ண முடியும். ஸோ அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு. ஷகி வினய் லீலாயா நாயி கதி ஷகி பாவே தாரே காரே அனுகதி ராதா கிருஷ்ண குஞ்ச சேவா சாதயா சே பாயா சேயி சாத்யா பைத்தேயாரா நாயிகா உப்பாயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சகி வினயே லீலாயா அங்கீரஸ் ராகி கதி சகி பாவே ஜோ தாரே கரே அனுகதி ராதா கிருஷ்ண குஞ்ச சேவா சாத்யே சேயி பாய சேயி சாத்ய பாயி தே ஆர நாகிக உபாய. சகிகளுடைய உதவியின்றி இந்த லீலைகளினுள் பிரவேசிக்க இயலாது. சகிகளின் பாவத்தில் பகவானை வழிபட்டு அவர்களது அடிச்சுவடுகளை பின்பற்றுபவரால் மட்டுமே பிருந்தாவன புதர்களில் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட இயலும். அப்போதுதான் ராதாகிருஷ்ணருக்கு இடையிலான மாதுரிய பிரேமையினை புரிந்து கொள்ள முடியும். இதனை புரிந்து கொள்ள வேறு எந்த வழிமுறையும் இல்லை. பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்வதற்கான வழி பக்தி தொண்டு மட்டுமே. ஆனால் அந்த பக்தி தொண்டில் ஒவ்வொருவரும் வெவ்வேறு சுவையினை கொண்டுள்ளனர். சிலர் பகவானுக்கு தாஸ்ய ரசத்தில் சேவை செய்ய விரும்பலாம். சிலர் சக்கிய ரசம் அல்லது வாத்சல்ய ரசத்திலும் சேவை செய்ய விரும்பலாம். ஆனால் இவற்றில் எதுவும் மாதுரிய ரசத்தில் பகவானுடனான சேவையினுள் பிரவேசிப்பதற்கு ஒருவரை தகுதியுடையவர் ஆக்குவது இல்லை. அந்த சேவையினை அடைவதற்கு சகி பாவ எனப்படும் பரவசத்தில் சகிகளின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். அதன் பின்னரே மாதுரிய பிரேமையின் தெய்வீக ரசத்தை புரிந்து கொள்ள முடியும். உஜ்வல நீலமணி சகி பிரகரண நூலில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார். பிரேமலீல விகாராணாம் சம்யக் விஸ்தாரிகா சகி விஸ்ரம்பரத்ன பேதிச்ச தத சுஷ்டு விவிஷ்யதே. கிருஷ்ணரின் சிருங்காரத்தையும் கோபியர்கள் உடனான அவரின் இன்பத்தினையும் விரிவடைய செய்பவள் சகி என அழைக்கப்படுகிறாள். அவள் சிருங்கார உறவுகளுடைய ரகசியமான கோபியாவாள். அத்தகு உதவியாளர்கள் கிருஷ்ணருக்கு நெருக்கமானவர்களின் வடிவில் உள்ள ரத்தினங்களை போன்றவர்கள். சகிகளின் உண்மையான பணியினை உஜ்வல நீலமணி சகி பிரகரணம் 97-99 பின்வருமாறு விளக்குகிறது. மித பிரேம குணோத்கீர்த்தி தயோராசக்தி காரிதா அபிசாரோத்வயோரேவ சக்ய கிருஷ்ணே சமர்ப்பணம் நர்மாஸ்வாசன நேபத்யம் கிருதயோத்காட பாடவம் சித்திர சம்ருதிர் ஏதஸ்யாக பத்யாதே பரிவஞ்சனா சிச்சா சங்கமனம் காலே சேவனம் வியஜானதி பிகி தயோர்த்வயோருபாலம்ப சந்தேஷ பிரேஷனம் ததா நாயிகா பிராண சம்ரட்சா பிரயத்தனாத்தியாக சகி கிரியாக. கிருஷ்ணருடனான சிருங்கார லீலைகளில் கிருஷ்ணரே நாயகன், ராதிகா நாயகி. சகிகளின் முதல் பணி நாயகன் நாயகியின் பெருமைகளை பாடுவதாகும். அவர்களது இரண்டாவது பணி படிப்படியாக நாயகியிடமும் நாயகியை நாயகனிடமும் பற்றுதல் கொள்வதற்கான சூழ்நிலையை உருவாக்குவதாகும். அவர்களது மூன்றாவது பணி அவர்கள் இருவரையும் ஒருவர் மற்றவரை அணுகும்படி தூண்டுவதாகும். அவர்களது நான்காவது பணி கிருஷ்ணரிடம் சரணடைவதாகும். ஐந்தாவது பணி நகைச்சுவையான சூழ்நிலையை ஏற்படுத்துதல். ஆறாவது பணி லீலைகளை அனுபவிப்பதில் அவர்களுக்கு உறுதியளித்தல். ஏழாவது பணி நாயகன் நாயகி இருவரையும் உடையுடுத்தி அலங்கரித்தல். எட்டாவது பணி தங்களுடைய விருப்பங்களை நயமாக வெளிப்படுத்துதல். ஒன்பதாவது பணி
நாயகியின் பிழைகளை மறைத்தல். 10வது பணி தத்தமது கணவன்மார்களையும் உறவினர்களையும் ஏமாற்றுதல். 11வது பணி கல்வி கற்பித்தல். 12வது பணி நாயகனும் நாயகியும் முறையான நேரத்தில் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்தல். 13வது பணி நாயகன் நாயகிக்கு விசிறி விடுதல். 14வது பணி சில நேரங்களில் நாயகன் நாயகியை கடிந்து கொள்ளுதல். 15வது பணி உரையாடல்களை தொடர்ந்து நடைபெற செய்தல். 16வது பணி பல்வேறு வழிகளின் மூலமாக நாயகியை பாதுகாத்தல். ராதாகிருஷ்ணரின் லீலைகளை உண்மையாக புரிந்து கொள்ள இயலாத பௌதிகமான சகஜியாக்கள் சிலர் எந்த ஒரு அதிகாரியின் குறிப்புமின்றி தங்களது சொந்த வாழ்க்கை முறைகளை உருவாக்குகின்றனர். அந்த சகஜியாக்கள் சகிபேகி என்று அழைக்கப்படுகின்றனர். சில நேரங்களில் அவர்கள் கௌரநாகரி என்று அழைக்கப்படுகின்றனர். நரிகளும் நாய்களும் உண்பதற்கு உகந்த இந்த பௌதீக உடலை அவர்கள் கிருஷ்ணரால் அனுபவிப்பதற்கு உகந்த உடலாக நம்புகின்றனர். இதன் விளைவாக அவர்கள் தங்களுடைய ஜட உடலினை கிருஷ்ணரை கவரும் வண்ணம் செயற்கையாக அலங்கரித்துக் கொள்கின்றனர், தங்களை சகிகளாக நினைத்துக் கொள்கின்றனர். ஆனால் கிருஷ்ணர் ஒருபோதும் பௌதிக உடலின் அத்தகைய செயற்கையான அலங்காரங்களால் கவரப்படுவது இல்லை. ஸ்ரீமதி ராதாராணி மற்றும் அவளது கோபியர்களை பொறுத்தவரையில் அவர்களது உடல்கள், வீடுகள், உடைகள், ஆபரணங்கள், முயற்சிகள், செயல்கள் என அனைத்தும் ஆன்மீகமானவை. அவை அனைத்தும் கிருஷ்ணரின் ஆன்மீக புலன்களை திருப்தி செய்வதற்கானவை. உண்மையில் ஸ்ரீமதி ராதாராணி மற்றும் அவளது தோழியர்களின் ஆதிக்கத்திற்கு கிருஷ்ணர் கட்டுப்படுகிறார். அந்த அளவிற்கு அவர்கள் அவருக்கு இன்பமூட்டுபவர்களாகவும் பிரியமானவர்களாகவும் உள்ளனர். பிரபஞ்சத்தின் 14 லோகங்களில் உள்ள எந்த பௌதீக விஷயத்துடனும் அவர்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. கிருஷ்ணர் அனைவரையும் கவரக்கூடியவர் என்ற போதிலும் அவர் கோபியர்களாலும் ஸ்ரீமதி ராதாராணியராலும் கவரப்படுகிறார். ஒருவன் தன்னுடைய ஜட உடலினை பக்குவமானதாக எண்ணி தன்னை சகிகளில் ஒருத்தியாக நினைக்கக்கூடிய மன கற்பனைக்கு இடம் கொடுக்க கூடாது. இதனை அகங்கரோகோ பாஷனா முறையுடன் ஒப்பிடலாம். அதாவது சொந்த உடலை பரம்பொருளாக நினைத்து வழிபடக்கூடிய மாயாவாதியின் வழிமுறையுடன் ஒப்பிடலாம். பௌதீகவாதிகளை அது போன்ற சகிகளின் எண்ணங்களில் இருந்து விலகி இருக்கும்படி ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி எச்சரிக்கை விடுக்கின்றார். கோபியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றாமல் தன்னை பகவானின் தோழியாக நினைத்து கொள்வது தன்னையே பகவானாக நினைப்பதை போன்ற குற்றம் என்று அவர் எச்சரிக்கின்றார். அத்தகைய எண்ணமே அபராதம் ஆகும். கிருஷ்ணர் உடனான கோபியர்களின் பேச்சுக்களை பற்றி கேட்டு விருந்தாவனத்தில் வழங்குவதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் தன்னையே கோபியாக நினைத்து விடக்கூடாது. அத்து அபராதம் ஆகிவிடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ நம்ம கூட பார்த்திருக்கோம் ராகானுகா பக்தி அப்படின்றது. நம்ம வந்து என்னன்னா வைதி சாதன பக்தி, ராகானுகா பக்தி. சோ வைதி சாதன பக்தின்றதான் நம்ம பண்றது, பிராக்டிஸ் பண்றோம். அல்டிமேட்லி நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா ராகானுகா பக்தி போய் ஸ்டேஜ் பண்ணணும், அங்க ஒரு நம்ம கன்வெர்ஜ் பண்ணணும் இல்லையா, அங்க போய் சேரணும்ன்றதான் நம்ம ஐடியா. இப்போ ராகானுகா பக்தி இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு லவ் ஆஃப் காட் வரும். இப்போ 2 கேட்டகரியால வந்தோம். ராகானுகா விட்டுருங்க, ஆட்டோமேட்டிக். இப்போ நம்ம போனானா இப்போ ஒரு கோபியை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், இவங்க அப்படின்னு சொல்லிட்டு லலிதா சக்கியோ இல்ல சுகோபி சக்கியோ இருக்காங்க, விஷாகா சக்கியோ. இப்போ வந்து நம்ம ஃபாலோ பண்றச்சே நம்மளுக்கு வந்து அந்த பர்டிகுலர் கோபி புரிஞ்சிச்சு பிடிச்சிச்சுன்னா நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணணுமே தவிர அவங்கள காப்பி பண்ண முடியாது. அப்படியாவது அடுத்த தடவை ஓகே நான் தான் லலிதா சக்கி ரைட், அந்த மாதிரி நான் இமேஜின் பண்ணிக்க கூடாது. அது ரொம்ப தப்பு. இது நம்ம எப்பவுமே நினைக்க கூடாது. ஒரு நார்மலாவே நம்ம ஒரு ஹியூமன் இதுலயே நம்ம நினைச்சுக்கோமே, நம்ம வந்து ஒருத்தவங்களோட பழங்கடிச்சு நம்ம குழந்தை பக்கத்து வீட்டு குழந்தை பிடிச்சிருக்குன்னா அதை கொஞ்சலாம். ஆனா அதுக்கு அர்த்தம் வந்து நம்ம குழந்தைய பக்கத்து வீட்டு குழந்தை மாதிரியே நம்ம இமேஜின் பண்ணிக்கிட்டோம்னா பிரச்சனை எப்பவுமே ஆகும். அதே மாதிரி நம்ம ஹஸ்பண்டுக்கு வந்து வேற யாரும் இமேஜின் பண்ணா, அதனால தேவர்கள் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க நான் வழிபடுறச்சே கிருஷ்ணர் தான் அவருன்னு நினைப்போம். அது எப்படி நினைக்க முடியும்? இப்போ கணேஷா அப்படின்னு மரியாதை கொடுக்கணும். கணேஷா தான், கிருஷ்ணர் தான். கணேஷாவே நான் கிருஷ்ணர்னு நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற பாவமும் தப்பானது. அதுவும் மாயாவதியின் பாவத்தை அவங்க கொடுத்தாங்க. அதே மாதிரி நான் கோபி பாவம்னா கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம்ஸ் எக்ஸ்பான்ஷன். ராதாராணி கோபிகளோட லவ் வந்து இவராலேயே ரெசிப்ரோகேட் பண்ண முடியல. அதனால அப்படி இருக்கச்சே என்னன்னா
நம்ம வந்து அந்த பாவத்துல வந்து நான் அப்படியே காப்பி பண்றோம்னு எடுக்கிறவங்க தான் சகச்சியா அப்படியே ட்ரெஸ் பண்ணிட்டு நான் தான் கோபி அப்படின்னு நம்மளால ஆக்ட் தான் பண்ண முடியும், நம்மளால நிஜமா பண்ண முடியாது. அப்படி ஆக்டிங் எடுத்தா அது உண்மையா இருக்காதுன்னு. கோபிகளுக்கு என்னெல்லாம் வேலைன்னா அவங்க ஒண்டி லவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது இல்ல, அவங்க ஹீரோ ஹீரோயினுக்கு என்னெல்லாம் ரோலோ அவங்கள சேர்த்து வைக்கிறது, அவங்களுக்குள்ள பிரச்சனைகளை சால்வ் பண்றது, அவங்களுக்கு ஒரு நல்ல கன்ஜினியல் அட்மாஸ்பியர் செலக்ட் பண்றது. ரைட், பிருந்தாவன் தேவிக்கே என்ன ரூல், அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ்க்கு அந்த ஸ்பாட் செலக்ட் பண்றதா. கோபிகள் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்களோட தப்பு அவங்களோட தப்பை மறைக்கிறது, அவங்களுக்கு மேக்கப் போடுறது, மத்தவங்களை எஜுகேட் பண்றது, மத்தவங்க கிட்ட அவங்க புகழ பாடுறது, அவங்களே டிங்கி அவங்க ஹஸ்பண்ட்ஸ் கிட்ட கொடுத்துட்டு வர்றது. இது எல்லாமே என்ன பாவம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் என்றவர் ஹீரோ, ராதாராணி என்ற ஹீரோயின் என்ற பாவம் தான். இதுல கோபிகள்லாம் நினைக்கிறவங்க என்னன்னா நான் தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல்லா மேக்கப் போடுறது, ட்ரெஸ் பண்றத பத்தியே நான் இது இல்ல. சக்கி பேக்கி அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல, கௌர நாகிரி அப்படின்னு. அவங்க வந்து கௌர நாகிரினா சைத்தன்யாவுக்கு நான் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு. சைத்தன்யா ஃபர்ஸ்ட் அந்த பாவத்திலே இல்ல. ரைட், அது ஒண்ணு. சக்கி பேக்கியனா நான் வந்து கிருஷ்ணருக்கு அப்படின்றது. சோ இந்த ரெண்டு பாவமே அவங்க எடுக்கிறது வந்து தப்பு. ஏன்னா இந்த உடம்ப வச்சு அந்த பாவத்தை நம்ம கிருஷ்ணருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஏன்னா ஆத்மிகமா மனசால கொடுக்கறதுதான் பிரேமை, அதுதான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. இப்படி தப்பா எடுத்தோம்னா இது வந்து இவங்கள ஒண்டி இல்ல, நம்ம எல்லா பாவத்திலுமே யசோதா மைக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், யசோதா மையா ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கலாம். ஆனா நான் யசோதா மையா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது எப்படின்னா, ஒரு மனைவி இருக்கச்சே நான் அந்த மனைவி போஸ்ட்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவியை காலி பண்ணிட்டு வர்ற அதே எண்ணம் தான். அது எப்படி பௌதிகத்துல தப்போ இதுலயும் அது தப்பு. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது. நம்ம கோஸ்வாமிகள் மாதாஜி சின்ன டவுட், கோஸ்வாமிகள் எல்லாம் அந்த சக்கிகளோட இதுதான் நம்ம மாதாஜி பின்பற்றுறாங்க. மஞ்சரிகள் மாதாஜி பின்பற்றது வேற, காப்பி பண்றது வேற. இப்போ வந்து நீங்க நல்லா படிக்கிறீங்கன்னு உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு அவங்க எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுறது எப்படி, ஆனா உங்க பேப்பரே பார்த்து காப்பி பண்றது புரியுதுங்களா? டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ உங்ககிட்ட முன்னாடியே ஸ்லோகம் கிளாஸ்ல கத்துக்கிட்டு அவங்க வந்து அதே மாதிரி பண்ணாங்கன்னா தப்பு இல்லை. ஆனா அந்த இப்ப வந்து அதுதான் டிஃபரன்ஸ், காப்பி பண்ணக்கூடாதுன்றது. கோஸ்வாமிகள் எல்லாம் மஞ்சரிகள் அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணாங்க, பின்பற்றினாங்க. பின்பற்ற தப்பு இல்ல எல்லா பாவத்திலுமே. இப்ப அனுமான் மாதிரி நம்ம சேவை செய்யணும்னு நினைக்கிறது தப்பே இல்லை. ஆனா நானே அனுமான் ஆகணும்னு நினைக்கிறது தப்பு. நான் அர்ஜுனர் மாதிரி சேவை செய்யணும்ன்றது தப்பு இல்லை. ஆனா நானே அர்ஜுனர் ஆகணும், அடுத்த தடவை அவர் நம்மளுக்கு தேரோட்டியா இருக்கணும், அதாவது அவர் என்னோட வாழ்க்கையோட தேரை ஓட்டணும்ன்றது தப்பு இல்லை. ஆனா அவரே வந்து எனக்கு நானே அர்ஜுனன் ஆகணும், எப்பவாவது ஒரு பாஸ்ட் டைம்ல நான் கிருஷ்ணரோட பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனா நானே அர்ஜுனரா இருக்கணும், நான் அர்ஜுனர் வில் எடுக்கணும், கிருஷ்ணர் எனக்கு டிரைவரா இருக்கணும். ஆனா எப்படி உங்களுக்கு புரியுதுங்களா? ரெண்டு பாவத்துக்குமே. சோ எல்லா பாவத்திலுமே பாத்தீங்கன்னா பூத்தனா கூட அம்மா ஸ்தானத்தை கொடுத்தாரு. ஆனா சிலர் வந்து நினைப்பாங்க நான் யசோதை மையே ஆகணும், அது தப்பு. அதே மாதிரி கோபிகள்ன்றது வந்து கோபிகளே ஆக முடியாது. நம்மளும் ஒன் மோர் கோபி ஆகலாம், பட் ஒரு கோபியை ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு தெரியாது, நம்ம இன்னும் அந்த லெவல்ல இல்ல. அதனால நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணும், அதை தெரிஞ்சுக்கணும். அதுதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? வாஞ்சகல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव जय, श्रीला प्रभुपाद जय, नामाचार्य हरिदास ठाकुर जय। हरे कृष्णा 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 हरे